ஹாய் அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் தோழி பூங்குடி. வாங்க இப்போ என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டிப்ஸ் கொடுக்க போகிறேன். அதாவது வந்து இஞ்சியும் கருவேப்பிலை தலை எப்படி வச்சுருந்தா எவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தா எப்படி வச்சுருந்தா வந்து நம்ம வந்து கெட்டு போகாமல் கொஞ்சம் ரொம்ப நாளுக்கு வச்சுருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். இப்போ இஞ்சி நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் இது மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இது மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இஞ்சி நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நான் கடையில் வாங்கினா எனக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. 5 ரூபாய்க்கு நம்ம போய் வாங்கினா ஒரு துண்டு இஞ்சி கொடுப்பாங்க. அது ஒரு நேரத்துக்கே பத்தாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ எப்போவுமே 1 கிலோ வாங்கி வச்சுக்குவேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அது தனியாக நம்ம எடுத்து வச்சு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் இது மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி வந்து நல்லா கழுவிக்கோங்க. அந்த மண்ணெல்லாம் இருக்குள்ளே அதை நல்லா அழுக்க போக இது மாதிரி தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபேன் காற்று இருக்கு இல்லையா, நீங்கள் உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்தால் ஃபேன் காற்றுல நல்லா உணர விடுங்க. உணர்ந்ததுக்கப்புறம் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த நைட்டு வந்து நல்லா கழுவி வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனியாக இது மாதிரி எடுத்து வச்சுட்டு நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு நல்லா இது மாதிரி உணர விடுங்க. உணர்ந்ததுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு இது மாதிரி ஒரு துணி பையிலையோ இல்லை ஒரு கவரில் வந்து இது மாதிரி போட்டு வைங்க. இது மாதிரி போட்டு வைக்கணும். நீங்கள் க்ளோஸ் பண்ணக்கூடாது. க்ளோஸ் பண்ணால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த தண்ணியில் வடிஞ்சு சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் ஓப்பன் பிளேஸ்லேயே வைங்க. கிட்டத்தட்ட அது வந்து 1 மாதம் பக்கம் ஆச்சுங்க இந்த இஞ்சி யூஸ் பண்ணி. அதே மாதிரி கருவேப்பிலை தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம அவசரத்தில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணையில் நம்ம கழுவ மாட்டோம். நல்லா இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணி இது தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் இது மாதிரி நல்லா வந்து வடிகட்டிக்கோங்க. நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து பேப்பரில் வச்சு நல்லா தண்ணியில் உணர்ந்ததுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ்க்கு மேலேயே உங்களுக்கு வந்து நல்லா தாங்கும். நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நான் மல்லித்தலை இருக்கு இல்லையா, நம்ம வந்து இது மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் மல்லித்தலை எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா மல்லித்தலையை நீங்கள் எப்போவுமே வந்து கழுவக்கூடாது. கழுவாமல் தான் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த நான் இஞ்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் பாருங்கள். இஞ்சியும் கருவேப்பிலை தலையை நான் இப்படி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல ஓப்பன் பிளேஸில் வைங்க. நீங்கள் துணிப்பையிலையோ இல்லை கவர்லேயோ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது.